கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, கணம்பற்ற தேவ ஊழியர்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், இந்த நாட்களிலே இந்த மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா புதுத்துறை என்ற கிராமத்தில் என்னுடைய பெயர் பாஸ்டர் புகழேந்தி. நான் 20 ஆண்டு காலமாக இந்த ஆண்டுடைய ஊழியத்தை இந்த பகுதியில் நான் செய்து வருகிறேன். ஆனாலும் ஆண்டவர் எனக்கு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நல்ல அந்த தேவ சபையை கட்டி கொடுத்தார். ஆனாலும் அதில் சில டேமேஜ்கள் உண்டானதனால் அதை சரி செய்வதற்கு நானும் தொடர்ந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அது மழை காலங்களிலே பயங்கரமாக மேலே ஒழுகிறது. மேலே ஒரு தட்டுவோடோ அல்லது உள்ள அந்த சீர்படுத்துவதற்கு அதுக்கு போதுமான ஒரு பண தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் சித்தமானால் நீங்கள் உதவி செய்யலாம், தாங்கலாம். வாங்க நம்ம நேராக போய் அந்த சர்ச்சினுடைய எந்தெந்த பகுதியிலே டேமேஜ் என்பதை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். நீங்கள் நேராக வந்து கூட இந்த இடத்தை பார்த்து இந்த ஆலயத்துக்கு நீங்கள் ஏவப்பட்டால் நீங்கள் ஜெபம் செய்யுங்கள், உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராம். இப்போ என்ன செய்யணும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான சகோதரர்களே, தேவ ஊழியர்களே, பாருங்கள், இந்த முன்னாடி பாருங்கள், இது என்ட்ரன்ஸு, சபைக்கு போகக்கூடிய என்ட்ரன்ஸ் வழி இது. இந்த சுவர்லாம் தானாகவே இந்த மழை காலங்களில் இடிச்சிட்டு விழுந்துடுச்சு. அதோட இது என்ட்ரன்ஸ் ரொம்ப பாருங்கள் அன்கண்டிஷனாக இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னாக்க இது வாசல், கீழ்ப்பகுதி வாசல், இது எல்லாமே சுத்தமாக தரை போட்டாக்கணும். மேலெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன்ன அடித்த அந்த பெயிண்ட்டு எல்லாம், அந்த பெயிண்ட்லாம் கொட்டுது போல. சர்ச்சுக்கு போகிற பாதை இது எப்படி மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த கம்பி காங்கிரீட் எல்லாம் கொட்டி கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் பயமாக இருக்கிறது. ஆகவே 15 ஆண்டுகளுக்கு முன்னே கட்டுறதுனால கொஞ்சம் டேமேஜாக இருக்கிறது. இப்படியே இந்த படியில் இதாக ஸ்டெப்பு சர்ச்சுக்கு போகிற வழி. இது மேலே பார்த்தீங்கன்னா அந்த டேமேஜ்லாம் பார்த்தீங்கன்னா அது பயங்கரமாக அந்த காங்கிரீட் இரும்பு வந்து பொல அது கொட்டிக்கிட்டு இருக்குது. இதான் ஸ்டெப்பு சர்ச்சுக்கு போகிற வழி. ஆகவே நீங்கள் இதை பார்க்குறீங்க. இது இப்போ நாங்கள் ஸ்டெப்பில் ஏறுறோம். அந்த ஸ்டெப் வழியாக அப்படி மேலே போனீங்கன்னாக்க ஃபுல்லாகவே எல்லாம் இந்த பாருங்கள் எல்லாம் வீரலாகி மழை காலங்களில் அது அப்படியே விட்டு உழுகிற கண்டிஷனில் இருப்பாருங்க. ஃபுல்லாக ஈரலாக ரொம்ப வீரலாகி வச்சு அப்படியே நீங்கள் பாருங்கள், இந்த பகுதியெலாம் பாருங்கள், மேலே அந்த கம்பிலாம் தெரியுது பாருங்கள், மேலே அந்த லாப்ட்லாம் கொட்டுது, பொண்ணு கொட்டுது. இந்த பக்கம்லாம் கீழே பார்த்தீங்கன்னா சர்ச்சினுடைய அந்த சுவர் புறம்லாம் எல்லாமே இப்போ அந்த மழை காலங்களில் சுத்தமாக போயிடுச்சு. இப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா மேலே போகணுமே. சோத்திரம். இதுதான் ஆண்டுடைய ஆலயம். இதுதான். இப்படி மேலே வந்தீங்கன்னா இதில் மேலே அந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்லர்லேயும் வீரல் விட்டுச்சு. வீரல் விட்டு மழை காலங்களில் பயங்கரமாக தண்ணி ஒழுகுது. மக்கள் உட்காந்து ஆராதனை பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. இது எல்லாமே இந்த சுவர்லாம் பார்த்திங்கன்னா வெடிச்சிச்சு. எல்லாம் ஏழை மக்கள், கிராமம். அதனால் அவங்கள்ட்டேருந்து நம்ம எதையும் எதிர்பார்க்க முடியல. ஜெபம் செய்கிறார்களே தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அருமையான சகோதரர்களே, தேவ ஊழியர்களே, இது கொஞ்சம் நீங்கள் பாருங்கள். மேலே எல்லாமே டேமேஜ் ஆகி இந்த வெடித்து அப்படியே இந்த காய்கறிலாம் கொட்டிக்கிட்டு இருக்கு. மழைக்காலம் வந்தாலே எங்களுக்கு ஒரு அலர்ஜியாக பயமாக இருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா செல்ஃபு இதெல்லாம் விட்டுக்கிட்டு போயிடுச்சு, எல்லாமே உடஞ்சிருக்கு. மேலே டாப்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் தண்ணி தேங்குனது தெரியுது பாருங்கள், அவங்க ஃபிட்டாக அலாலையாக தெரியுது. இது எல்லாமே இந்த தட்டுவோடு போடாதனால ஃபுல்லாகவே டேமேஜாக இருக்குது. இதுக்கு எல்லாமே தண்ணி நிற்கிற இடம், எல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிற இடம். அந்த பகுதி முழுசும் இங்கே யாருமே உட்காந்து ஜெபம் பண்ண முடியாது. எப்படி பார்த்தீங்கன்னா மேலே வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே மேலே பார்த்தீங்கன்னா வீரல். இந்த இடம்லாமே ஃபுல்லாக பழுது நீக்க செய்யணும். மேலே வந்து கூலிங் டைல்ஸ் போடணும். அது பிறகு இதுக்கு ஒரு பெயிண்ட்டு புதுப்பிக்கணும். பெயிண்ட்டு கொடுத்தா தான் அது ஒரு புதுப்பிச்சாக இருக்கும். ஒரு மாதிரி இருளாக இருக்குது பாருங்கள், டல்லாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இது சர்ச்சினுடைய முன்னாடி என்ட்ரன்ஸ் உள்பகுதியில் மேலே வீரலாக விட்டுருப்பாருங்க. தண்ணி இந்த சுவர்லலாம் அப்படியே கிராக் ஆகின மாதிரி ஆகிடுச்சு, நீட்டுக்கும். இது எல்லாமே கிராக் ஆகி வெடிச்சு நீட்டுக்கும். சுவர்லாம் பார்த்திங்கன்னா வெடிச்சு. ஏன்னா இது இப்போ தண்ணி மேலே நிற்கும்போது ஏன் சொத்துக்கு ரெண்டாவது வந்து எதுக்கு இவ்வளோ கிராக் ஆகும்? அது வந்து மேலே தளத்தில் வந்து தட்டு ஓடுன்னு ஒன்று போடுவாங்க. அதாவது ஒன்று கூல் டைல்ஸ் ஓட்டணும். அது ஒட்டிட்டா தண்ணி தேங்காமல் கீழே ஓடி போயிடும். மேலே போய் பார்க்கலாம் போலாமா? இந்த படியை பாருங்கள், இது பூசாமலே இதுவே ஒரு பயமாக இருக்குது. இந்த படி சர்ச்சுக்கு மேலே உள்ள படி. இது மேலே ஒரு ஜெபம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணணுன்னாலும்
பயங்கர கிராக்காக பயமாக இருக்குது ஒவ்வொரு நேரமும். இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இதுக்கு எதுவும் ஒரு கைப்பிடி கூட கிடையாது, பயமாக இருக்குது. அதனால் சுவரை பிடிச்சிட்டு தான் அங்கே மேலே வரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இதுதாங்க இந்த சர்ச்சி மேல் உள்ள பகுதி. இதுதான் தட்டு ஓடு போடாதனால இது அப்படியே அங்கங்கே தண்ணி நின்று தண்ணி சரியாக ஓட முடியல. ஓடாதனால அப்படியே கீழே எல்லாமே சர்ச்சி உள்ளே வந்துடுது. தண்ணி தேங்கி நின்று செல்லாகி தண்ணி வீரல் விடுறதுக்கு காரணமே தான். இது முழு பகுதியும் தட்டு ஓடு போட்டாகணும். இது வந்து என்னுடைய அளவு கிட்டத்தட்ட 60 அடிக்கு 20 அடி, 60க்கு 20 அகலம், 60 அடி நீளம். ஃபுல்லாகவே இது கூல் டைல்ஸ் போட்டாகணும். இது போட்டால் தான் வர வருஷத்துக்காக காப்பாற்றலாம், பில்டிங்கை காப்பாற்றலாம். இது ஒன்று கட்டணும்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆண்டவர் அதை கொடுத்தாரு. ஆனால் அது வந்து இந்த வீடியோ பார்க்குற அருமையான தேவ ஊழியர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் ஜெபம் செய்யுங்கள், அதிகமாக ஜெபம் பண்ணுங்கள். வர வருஷத்துக்குள்ளேயாவது ஆண்டவர் எனக்கு இது அற்புதம் செய்யணும். கர்த்தராலையாவது போட்டிருந்தால் நீங்கள் நிச்சயமாக உதவி செய்யலாம், தாங்கலாம். நேரடியாக வந்து கூட இந்த பகுதியிலே இந்த சபை ஆலயத்தை நீங்கள் பார்த்து கூட நீங்களே வந்து அதை செய்து கொடுக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிறோம். எங்களுக்காக ஜெபத்தில் தாங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.